ஹலோ கைஸ் அண்ட் வெல்கம் டு ஆட்டோ எந்தூசியாஸ்ட். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசுலலாம் ஒரு கேள்வி ஓடும், இவ்வளோ நாள் எங்கடா போனேன். நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். கொஞ்ச நாளாக வேறு சில ஒர்க்கில் டிவியேட் ஆகிட்டேன். ப்ளஸ் நமக்கு நிறைய கண்டென்ட்ஸ் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே வீடியோக்குள்ளே வந்தோன்னா ஒரு 10 லட்ச ரூபா எக்ஸாஸ்ட் ஒரு காரில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா அது எந்தளவுக்கு சவுண்ட் கேட்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கார் அண்ட் பைக் லவர்ஸ்க்கு ஒரு பியூர் சிம்ஃபனியாக இருக்கும். என்ஜாய் பண்ணி லிசன் பண்ணுங்கள்.